Hi friends, வணக்கம். வெல்கம் டு harshini's vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா குக் வித் கோமாளி கனி சிஸ்டர் செஞ்ச எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய்டலாம். தேவையான பொருட்கள்: வடகம், 4 பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி, 3 சின்ன சைஸ் தக்காளி, 2 பெரிய வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. அது புளி ஒரு 1/2 hour முன்னாடியே ஊற வச்சிருங்க. இப்போ கத்திரிக்காய் 4 துண்டா இப்படி கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ண உடனே மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ கருகாமல் இருக்கும். இப்போ நான் 1 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்ல சூடானதும் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை, வெங்காயம், தட்டி வச்சிருக்க பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் தக்காளியை நல்லா வதங்க விடுங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 10 minutes வச்சிடலாம். நல்லா வதங்கிடும். நம்ம கத்திரிக்காய் சைமல்டேனியஸாக கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு 5 minutes நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளியில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 தேவையான அளவு உப்பு. உப்பும் காரமும் நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ குழம்ப ஒரு 10 to 15 minutes மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி, கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணும்போது நம்ம இந்த உப்பு காரம் புளிப்பு அது கூட வெல்லம் சேரும் போது நல்ல டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.